ஹலோ மக்களே, என்னோட கையில இருந்து சின்ன பறவை ஒன்று வெளியில வந்தா எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் அந்த பறவையோட அவுட்லைனை சின்னதாக டிராயிங் பண்ணி வச்சுக்கோங்க. ஒயிட் கலர் பென்சிலை வச்சு அந்த டிராயிங் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த பறவையோட வால் கிட்ட பிளாக் கலரில் டிராயிங் பண்ணிக்கோங்க. எதுக்காக நான் அந்த மாதிரி டிராயிங் பண்ணுறேன்னா, அந்த பறவை அது உள்ளே இருந்து வெளியில் வர மாதிரி டிராயிங் பண்ணுறேன். அதுக்கப்புறமா அந்த பறவைக்கு கலரிங் கொடுத்துக்கோங்க. பிளாக் கலர், எல்லோ கலர், ஆரஞ்சு கலர், லைட் க்ரீன் கலர், ஒயிட் கலர் இது எல்லாத்தையுமே வச்சு அந்த பறவையை டிராயிங் பண்ணி வச்சுக்கோங்க. சிட்டிங் பொசிஷனை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கீழே ஷேடோ கொடுத்துக்கோங்க. அந்த ஹோலை சுற்றி எல்லோ கலரையும் ஆரஞ்சு கலர் ப்ளஸ் ஒயிட் கலரை வச்சு ஹைலைட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ரியாலிஸ்டிக்காக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் இதில் அப்ளை பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்களா, அந்த பறவை என் கையை கிழிச்சிக்கிட்டு வெளியில் வர மாதிரியே இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.